ஹலோ நண்பா, இன்னைக்கு நம்ம சேனலில் இன்ஃபினிக்ஸ் சைட்லேருந்து ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள எந்த மொபைல் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாம்சங், எம்ஐ, ரியல்மி, ஓப்போ, விவோ நிறைய பிராண்ட்ஸ் இன்னைக்கு வந்துட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இன்னைக்கு அவங்களோட பட்ஜெட் செக்மெண்ட், அதாவது 10,000 ரூபாய்க்குள்ள எந்த மொபைலுமே இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு லான்ச் பண்ணல. அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறது இன்னைக்கு இன்ஃபினிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹாட் 12 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் வெறும் 9,500 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க ஃப்ளிப்கார்ட்டில் அஃபிஷியலாக. அந்த மொபைலோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 பாக்ஸ். ஒரு க்ரீன் கலர் ஸ்ட்ரக்சரில் எப்பயும் போல இன்ஃபினிக்ஸ் க்ரீன் கலர் ஸ்ட்ரக்சரில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் பின் சைடு இந்த மொபைலோட ஹைலைட்டான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணணும் போது நம்ம கையில் மொபைல் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு மைக்ரோ யூஎஸ்பி கேபிள், ஒரு 18 வாட் சார்ஜர், சிம் எஜெக்டர் டூல், யூசர் கேரண்ட், வாரண்டி புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெல்கம் மெம்பர் கிளப் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து ஒரு சாஃப்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ்குள்ள அவ்வளோதான். இதுதான் இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 மொபைல். நம்ம கையில் இருக்கிறது ஒரு ப்ளூ கலர் வேரியன்ட். இது தவிர்த்து ஒரு 4 கலர் வேரியண்ட்ல இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 464, ஒரே ஒரு வேரியன்ட், ஒரு 9,500 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. மெமரி கார்டு போகிற ஆப்ஷன்ஸ். இது ஒரு 4G நெட்வொர்க் மொபைல் தான். ஓவரால் பின்னாடி இதோட டிசைன் வைஸ் பார்த்துட்டோம்னா பின்னாடி உங்களுக்கு 4 கேமரா 5 கேமரா மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் பின்னாடி கேமராவில் 3 கேமரா தான். இன்னொன்று சும்மா லைக் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு ஃப்ளாஷ் மாதிரி ஒரு செட்டப்பில் பின்னாடி ரியல் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 பேட்டர்னாக பிரித்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைப்ஸ் ஃபுல்லாக ஒரு பெரிய கேப் விட்டோம். கீழே சின்ன சின்ன ஸ்டைப்ஸாக நெருக்கமாக கொடுத்த மாதிரி ஒரு டூயல் டோன் ஃபினிக்ஸில் இன்னைக்கு ஒரு பேட்டர்னில் இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 இந்த மொபைலோட டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் பின்னாடி உங்களுக்கு பிளாஸ்டிக் தான், ஃப்ரேமும் பிளாஸ்டிக் தான். முன்னாடி உங்களுக்கு வாட்டர் டாப் நாச்சோட ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இங்கே டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6.82 இன்ச், ஒரு HD ப்ளஸ், ஒரு 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட, 180 ஹெர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட், 460 நெட் பிரைட்னஸ் வித் வாட்டர் டாப் நாச்சோட இங்கே டிஸ்பிளே ப்ரொவைட் பண்ணுறாங்க. சுற்றி இருக்க பெசல்ஸ்லாம் கொஞ்சம் கூடுதலாம் இருக்குது. இருந்தாலும் டிஸ்பிளேல எந்த ஒரு ப்ரொடக்ஷனும் கொடுக்கல. ஓவரால் இந்த டிஸ்பிளே கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ், ஓவரால் குட்னே சொல்லிக்கலாம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் இந்த டிஸ்பிளே ஓவரால் நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். இல்லை டார்க் மோடு எனபிள் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 210 கிராம். இதோட திக்னஸ் ஒரு 9.2 mm திக்னஸ். அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 11, XOS 10 அதுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இல்லை சென்சார்ஸும் கவர் பண்ணுமோ எல்லா சென்சார் கவர் பண்ணிட்டாங்க. இல்லை ரியல் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் பின்னாடி கொடுத்துருக்காங்க. இல்லை ப்ளூடூத் 5.0, வைஃபை டூயல் பேண்ட் சப்போர்ட், இல்லை டூயல் ஸ்பீக்கர் DDS சப்போர்ட்டோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. 3.5 ஆடியோ ஜாக்கை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 இன்னொரு பெரிய விஷயம்னா 7GB ரேம் கொடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. கொடுத்ததே 4GB. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ரேம் சப்போர்ட், அதாவது சாஃப்ட்வேர் ப்ராசஸிங்கில் உங்களுக்கு இன்டர்னல்ல இருந்து கொஞ்சம் ரேம் கடன் வாங்கிட்டு ஒரு 7GB ரேம் வரைக்கும் எஸ்டம்பிள் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6000 mAh பேட்டரி. சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 18 வாட் சார்ஜர். ஆனால் டைப் சி கிடையாது. உங்களுக்கு கேபிள் பொறுத்தளவு மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு 2022 அது 9,500 ரூபாய்க்கு இன்னமும் மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் கொடுக்குறது மிகப்பெரிய ஒரு டவுன் கிரேட். இருந்தாலும் இன்னைக்கு இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக சார்ஜ் பண்ணால் கிட்டத்தட்ட உங்களுக்கு 6000 mAh பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலாவது. சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் வரைக்கும் பேட்டரி பேக்கப் கிடைக்குது இங்கே இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 மொபைலை பொறுத்தளவு. இங்கே கேமரா பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்குமே டெக்னோவாக இருக்கட்டும், இன்ஃபினிக்ஸ் ஆகட்டும், கேமரா இம்ப்ரூவ் பண்ணவே இல்லை. இங்கே கேமரா செக்மெண்ட் இருந்தாலும் ஒரு சாம்சங் சென்சார், ஒரு 50 MP 2 MP டெப்த் சென்சார், அடுத்து ஒரு AI லென்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பூசி மொழி இருக்காங்கன்னே சொல்லலாம். உள்ளுக்குள்ள ஒரு சென்சாரும் கிடையாது. அது கீழே ஒரு ஃப்ளாஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 8 MP செல்ஃபி கேமரா. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் உங்களுக்கு 1080 30 frames வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓவரால் இங்கே கேமரா எடுக்கிற நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. போர்ட்ரேட், நைட் மோட், HDR, ஸ்ட்ரீட், AI HDR, AI ஷார்ட், ஸ்லோ மோஷன்ஸ், டைம் லைக்ஸ், இது போக ஃபில்டர்ஸ், ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இங்கே கேமராவுக்கு இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ இது இன்ஃபினிக்ஸ் சைடில் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த மொபைல்லேருந்து எடுத்த 2-3 ஷார்ட்ஸ் எடுத்து காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 மொபைலை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். அடுத்து இங்கே பார்க்க போகிறது ப்ராசஸர். ஸோ ப்ராசஸர் இங்கே நல்ல ஹெல்த்தி வைஸாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் கிரேடாக கொடுத்துருக்காங்க. 1500 ரூபாய்க்கு ப்ரைஸிங் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரைஸிங் ஏற்ற மாதிரி ப்ராசஸர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு G88 கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி மீடியா டெக்லேருந்து ஒரு G37 ஒரு ஆட்டோ கோர் ப்ராசஸர், ஒரு 2.3 GHz கிளாக் ஸ்பீட் பண்ண ஒரு ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் பார்த்திங்கன்னா ஒரு G35க்கு ஒரு அப்கிரேடாக G37 லான்ச் பண்ணாங்க மீடியா டெக் சைட்லேருந்து. ஸோ அந்த ப்ராசஸர் தான் இது. இருந்தாலும் G35க்கு 37க்கு கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய
ஒரு மேஜர் டேர்னிங் பாயிண்ட்லாம் கிடையாதுன்னே சொல்லலாம். ஈக்குவல் பெர்ஃபார்மன்ஸ் இங்கே இருக்கும் 35க்கு 37 கம்பேர் பண்ணும்போது. இன்றைக்கி இந்த ப்ரைஸிங் கன்சிடர் பண்ணும்போது ஒரு 88 இல்லை 80 கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 ப்ராசஸர் நல்லாவே சொதப்பிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 இந்த மொபைல் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 9500 லான்ச் பண்ணியிருக்காங்க ஒரு 4 கலர் வேரியண்ட்டில். இருந்தாலும் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய டிஸ்பிளே, நல்ல பெரிய பேட்டரி, உங்களுக்கு டூயல் ஸ்பீக்கர் வித் சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர்ஸில் கிட்டத்தட்ட எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. கேமரா ஓவரால் குட்னே சொல்லிக்கலாம் இந்த ப்ரைஸிங் ரேஞ்சு கன்சிடர் பண்ணும்போது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஒரு மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கிடையாது. ஓவரால் வந்து ப்ராசஸர் ரொம்ப மொக்கையான ப்ராசஸர், ஒரு 37 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது இன்றைக்கி இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12. இருந்தாலும் இந்த மொபைல் ஒரு மாடரேட் யூஸருக்கு கரெக்டாக இருக்கும். கேமிங்னால் ரொம்ப எதிர்பார்த்துட முடியாது. ஒரு மீடியா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓவரால் ஒரு செகண்டரி மொபைல், ரொம்ப ஃபோன் பேசுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மொபைல் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்ஃபினிக்ஸ் ஹாட் 12 மொபைல் பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். இந்த மொபைல் எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இது மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.